Hi friends, I'm the practical talker. ஹைவேனா ஏதாச்சும் ஒரு பப்ளிக் ஆர் பிரைவேட் ரோட்வே ஆன் த லேண்ட். அதை நம்ம ரொம்ப சேஃபாகவும் ரொம்ப கம்ஃபர்ட்டாகவும் போக நம்ம யூஸ் பண்ணுறோம். செகண்ட் வேர்ல்டு வாரோட எண்டு தான் ஹைவேக்கான பிகினிங்னு சொல்லலாம். இன்ஃபேக்ட் 1956 முன்னாடியே இன்டர்ஸ்டேட் அதாவது ஸ்டேட் டு ஸ்டேட் ஹைவேஸ்லாம் பில்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பென்சில்வானியா டர்ன்பேக்கில் இருந்து இர்வின் வரைக்கும் போகிற ஹைவே தான் வேர்ல்ட்ஸ் ஃபர்ஸ்ட் ஹைவே. அது அக்டோபரில் ஓப்பன் பண்ணாங்க. அது சுமார் 260 கிலோமீட்டர் நீளத்தில் இருக்கும். மாடர்ன் ஹைவேஸ்லாம் 20th century தான் டெவலப் பண்ண ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா அப்போதான் ஆட்டோமொபைல்ஸ்க்கான ஏஜும் தொடங்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நம்மள மாதிரி ரெகுலர் டிரைவர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா எப்பயுமே ரோட்ஸ் மேலே தான் அதிக தாட் இருக்கும். ஏன்னா நம்ம ரெகுலர் பேசிஸே அதில் தான் பேஸ் ஆயிருக்கு. அந்த மாதிரி தாட் ஒருவேளை ஹைவே இல்லைனா ரோட்வே இந்த ரெண்டில் ஏதாச்சும் போன சுச்சுவேஷன் வந்தால் வி சூஸ் ஹைவே. ஏன்னா அதில் எந்த டிராஃபிக்ஸ் இருக்காது. ஆனால் ரோட்ஸில் ரொம்ப டிராஃபிக்ஸ், ரொம்ப இன்டராக்ஷன், ரொம்ப டிஸ்ட்ராக்ஷன், ரொம்ப அப்டக்கிள்ஸ், என்னென்ன ப்ராப்ளம்ஸ் இருக்கோ அது எல்லாமே ரோட்ஸில் இருக்கும். அண்ட் இட்ஸ் ஆல்சோ புவர்லி டிசைன்ட். இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது 3 types ஆஃப் ரோட்வே ஜாமெட்ரி தட் யூஸ் டு பில்ட் ஹைவே. ஃபர்ஸ்ட் கிராஸ் செக்ஷன், செகண்ட் கர்வ் செக்ஷன் அண்ட் தேர்ட் ப்ரொஃபைலிங். கிராஸ் செக்ஷன் இது இட் கிவ்ஸ் எ லாட் ஆஃப் இன்ஃபர்மேஷன். எத்தனை லேன்ஸ் இருக்கும் காமிக்கும், எத்தனை ட்ரீஸ், எத்தனை சைடு வாக்ஸ், எத்தனை பேமெண்ட்ஸ், அந்த மாதிரி அந்த ஹைவேயோட ஷேப் என்னென்ன இருக்கும் இதுதான் சொல்லும். கிராஸ் செக்ஷன்ல அந்த ரோட்ஸ் பார்த்தீங்கன்னா, அதாவது ஹைவே ரோட்ஸ் பார்த்தீங்கன்னா எப்பயுமே ஃப்ளாட்டாக இருக்காது. நம்ம சாதாரண ரோட்ஸ்லாம் ஃப்ளாட்டாக இருக்கும். ஏன் அங்கே மட்டும் இருக்காதுன்னா, அந்த மாதிரி கர்வ்டாக இருந்துச்சுன்னா அந்த ஒருவேளை மழை பெஞ்சிச்சுன்னா ஃப்ளாட்டாக இருக்க இடத்துலாம் ரொம்ப தேங்கும். நமக்கே தெரியும், மழை பெஞ்சிச்சுன்னா நம்ம வெளில எட்டி பார்த்தாலே போதும், நம்ம வெளில வந்த மாதிரி மழை நம்ம வீட்டு வெளியிலனா அவ்வளோ தண்ணி இருக்கும். ஸோ அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் வரக்கூடாதுன்ட்டு ஒருவேளை அந்த தண்ணி தேங்கிச்சுன்னா நீங்களே நினச்சி பாருங்க, ரொம்ப டேஞ்சரஸாக இருக்கும். ஏன்னா ரொம்ப வலுவலுன்னு இருக்கும், ரைட் பண்ண முடியாது, ரைட் பண்ணாலுமே வலிக்கு விழுக்க நிறைய சான்சஸ் இருக்கு. ஸோ அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் வரக்கூடாதுன்ட்டா இன்ஜினியர்ஸ் அப்படி கர்வ்டாக கட்டியிருப்பாங்க. ஒருவேளை கர்வ்டாக கட்டியிருந்தா என்ன ஆகும், நமக்கு என்ன பெனிஃபிட்னா, மழை பெஞ்சிச்சுன்னா அது அப்படியே செப்பரேட் பண்ணிடும். ஸோ என்னதான் மழை பெஞ்சால் கூட அது நனையாம இருக்கும், நனையும், பட் தண்ணி நிரம்பாம இருக்கும். ஸோ we can easily go safe and comfort. நம்ம ரெண்டாவது பார்க்க போறது கர்வ் செக்ஷன். கர்வ் செக்ஷன் நம்ம சாதாரண ரோட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா எப்பயுமே சாதாரணமாக தான் இருக்கும். ஆனால் ஹைவே ரோட்ஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா அதோட அவுட்டர் எட்ஜ் இருக்கு பார்த்தீங்களா, அது மட்டும் லைட்டாக எலிவேட்டாக இருக்கும். அதை பேர் தான் நம்ம சூப்பர் எலிவேட்டர் சொல்கிறோம். அது ஏன் எலிவேட் ஆயிருக்குன்னா, நம்ம சாதாரண ரோட்ஸ் போகும்போதே நமக்கே தெரியும், ரொம்ப ஃப்ரிக்ஷன் கொடுத்து தான் திருப்ப முடியும். அந்த மாதிரி அப்படியே கொடுத்தா கூட கஷ்டப்பட்டு தான் நம்மளால திரும்ப முடியும். ஸோ ஒருவேளை ஹைவேஸ்லாம் இப்படி இருந்துச்சுன்னா, அது சூப்பர் எலிவேட்டர் இருந்துச்சுன்னா நம்மளால ஈஸியாக அப்படியே ஃப்ரிக்ஷன் இல்லாமலே நம்ம ஈஸியாக லைட்டாக திரும்பினாலே போதும், அதே அப்படியே ஸ்மூத்தாக அப்படியே நம்மளை அப்படியே டேர்ன் பண்ண ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது அப்படி இருந்தால் நமக்கு ரொம்ப அட்ராக்ஷன் கூட இருக்கும். அதில் மாஸ் ஆஃப் கிராவிட்டி இருக்கனால நமக்கு ரொம்ப அட்ராக்ஷனும் இருக்கும். என்னதான் அப்படி இருந்தாலுமே லார்ஜ் வெஹிக்கிள்ஸ் அவ்வளோவா அட்ராக்ட் ஆகாது. ஒரு அட்ராக்ட் ஆகாம இருந்துச்சுன்னா முன்னாடி என்ன வருதுன்னு நமக்கு அவ்வளோவா தெரியாது. ஸோ அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் இருக்கக்கூடாதுன்ட்டு இன்ஜினியர்ஸ் என்ன திங்க் பண்ணாங்கன்னு தெரியுமா, அந்த டர்னிங் பாயிண்ட் மட்டும் இருக்கு பார்த்தீங்களா, அது மட்டும் நிறைய ஸ்பேஸ் விட்டு கட்டியிருப்பாங்க. ஏன் ஸ்பேஸ் விட்டுருக்காங்கன்னா, என்ன முன்னாடி என்ன வருதுன்னு தெரிஞ்சுட்டு நமக்கு அதுக்கு ஏற்ற மாதிரி ஆக்ட் பண்ணதை அந்த ஸ்பேஸ் விட்டுருப்பாங்க. ஸோ ஏதாச்சும் முன்னாடி ஏதாச்சும் வந்துச்சுன்னா வி கேன் ஈஸிலி அது கிட்ட போய் கூட நம்ம பிரேக் பிடிச்சிடலாம். அந்த மாதிரி கொஞ்சம் சேஃபாக இருக்கும். என்னதான் இப்படி டேர்னிங் பாயிண்ட்ல இப்படி விட்டுருந்தாலுமே நம்மளால சைடு டிஸ்டன்ஸை ஃபாரஸ்ட் ஏரியாஸில், அதாவது ஹைவே ஃபாரஸ்ட்ல போனால் இந்த சைடு டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ண முடியாது. சைடு டிஸ்டன்ஸ்னா நம்ம முன்னாடி இருக்க வெஹிக்கிள்க்கும் இருக்க டிஸ்டன்ஸ் தான் நம்ம சைடு டிஸ்டன்ஸ் சொல்றோம். ஃபாரஸ்ட் ஏரியாஸ்ல பாத்தீங்கன்னா திடீர்னு அனிமல் என்கவுண்டர்ஸ்லாம் ரொம்ப நடக்கும். அனிமல் திடீர்னு போகும், அந்த மாதிரி இதெல்லாம் போயிட்டே இருக்குமா. ஸோ அதுக்காண்டி என்ன வருதுன்னு திடீர்னு பார்த்தா நமக்கு அதுக்காண்டி டக்குன்னு ஆக்ட் பண்ண முடியாது. அதுக்கு இருக்க டிஸ்டன்ஸ்க்கும் நமக்கு சைடு டிஸ்டன்ஸ் மேனேஜா இருக்காது. திடீர்னு போய் மோத நிறைய சான்ஸ் இருக்கு. ஸோ ஃபாரஸ்ட்ல என்ன தெரியுமா பண்ணுவாங்க, ரொம்ப டைட்டா கட்டாம லைட்டா லூஸா கட்டுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ரொம்ப டைட்டா இருந்துச்சுன்னா நம்ம டேர்னிங் போயிட்டே இருப்போம், திடீர்னு அனிமல் வந்தாலுமே அதை மோதிடுவோம். அந்த மாதிரி ஆக்சிடென்ட்கான சான்சஸ் ரொம்ப இருக்கு. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடாதுன்ட்டு லைட்டா
கொஞ்சம் லைன் மாதிரி இருந்துச்சுன்னா நமக்கு ஈஸியாக முன்னாடி என்ன வரும்னு தெரிஞ்சிடும். அண்ட் வி கேன் ஈஸிலி கோ. நம்ம கடைசி பாயிண்ட்டுக்கு வந்துட்டோம். ப்ரொஃபைலிங் சில ஹைவேஸ்லாம் பார்த்தீங்கன்னா மலையில நான் மேலே போயிருக்கும் அண்ட் பள்ளத்தாக்கில் நான் கீழே போயிருக்கும். கிரஸ்கவ் நான் கீழே இருந்து மேலே போயிட்டு மறுபடியும் கீழே வருது. இந்த கிரஸ்கவ் வந்து ரொம்ப அந்த மாதிரி இடத்துல ஸ்லோப்ஸ் ரொம்ப டைட்டாக இருந்துச்சுன்னா நம்மளால ஆக்சிடென்ட் ஆன சான்சஸ் ரொம்ப இருக்கு. எப்படின்னா கீழே இருந்து மேலே போவோம், ஆனால் மேலேருந்து எஜ்ஜிலேருந்து கீழே வரும்போது மேலேருந்து எஜ்ஜிலேருந்து நம்ம திடீர்னு பார்க்கும்போது அனிமல்ஸ் ஏதாச்சும் வந்தா வி வில் சர்ப்ரைஸ். என்ன வருதுன்னா அப்போ திடீர்னு பார்த்தா நம்மளால திடீர்னு ஆக்ட் பண்ண முடியாது. அப்படியே ஆக்ட் பண்ணாலும் பிரேக் பிடிச்சாலும் நமக்கு தான் அப்படியே பிரேக் பிடிச்சாலும் நமக்கு தான் ஆக்சிடென்ட்கான சான்சஸ் ரொம்ப இருக்கு. ஸோ அந்த மாதிரி ஏரியாஸ்ல பார்த்தீங்கன்னா ரொம்ப டைட் பண்ணி வைக்காம லைட்டாக சாஃப்ட் பண்ணி விடுவாங்க. அந்த மாதிரி சாஃப்ட் பண்ணி விட்டோம்னா நம்மளால ஜென்யூனாக போய் அப்படியே ஜென்டிலாக போய் முன்னாடி என்ன வருதுன்னு தெரிஞ்சிடும். வி கேன் ஆல்சோ ஆக்ட், அதுக்கேற்ற மாதிரி நம்மளும் ஆக்ட் பண்ணுவோம். சர்க்கர்னா மேலேருந்து கீழே போயிட்டு மறுபடியும் மேலே போகுது. சர்க்கர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப டைட்டாக இருந்துச்சுன்னா நம்மளால திடீர்னு ஆக்ட் பண்ண முடியாது. நம்ம பகல் நேரத்துலாம் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். கீழே போயிட்டு இருக்கும்போதே மேலே பார்த்துடலாம், கீழே போயிட்டு இருக்கும்போதே பார்த்துடலாம். ஏதாச்சும் இருந்துச்சுன்னா வி வில் அண்டர்ஸ்டாண்ட் இட். ஸோ ஏன்னா சூரிய வெளிச்சம் வந்து ரொம்ப இடத்துல படும், ஆனால் நிலா வெளிச்சம் அதோட லைட் ரேஸ் வந்து நமக்கு அவ்வளோவா தெரியாது. நைட் நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம வெஹிக்கிளோட லைட் வந்து ஷார்ட் டிஸ்டன்ஸ் தான் இருக்கும். ஸோ நமக்கு என்ன முன்னாடி வருதுன்னே தெரியாது. அந்த ஷார்ட் டிஸ்டன்ஸ்ல அந்த லைட் படுறதுனால திடீர்னு ஏதாச்சும் இருந்தால் கூட நம்ம மோதிடுவோம், இல்லாட்டி பிரேக் பிடிச்சா கூட நமக்கு தான் லூஸ். ஸோ அந்த மாதிரி ரொம்ப டைட் பண்ணி இருந்துச்சுன்னா நைட் சமயம் ரொம்ப ஆக்சிடென்ட் நடக்கும்ட்டு இன்ஜினியர்ஸ் என்ன பண்ணியிருக்காங்கன்னா லைட்டாக அப்படியே சாஃப்ட் பண்ணி விடுவாங்க. சாஃப்ட் பண்ணி விட்டா நம்ம வெஹிக்கிளோட லைட் வந்து எல்லா இடத்துலையும் பட்டுருமா. ஸோ நம்மளும் ஈஸியாக போய் அப்போ ஆக்சிடென்ட் ஆகாமல் ஸ்மூத்தாகவும் சேஃபாகவும் போய் சேர முடியும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க அண்ட் மறக்காம ப்ராக்டிக்கல் டாக்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.